அதிமுகவில் இருக்கிற 2 தலைமையுமே பாரதிய ஜனதா கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். அவர்கள் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் தான். அதில் இது 2 தலைமை எந்த தலைமை வந்தாலுமே அது அதிமுகவுக்கு கேடு. இன்னைக்கு அதிமுக எதை செய்யணும் அப்படின்னா, அவர்களுடைய கட்சியிலே நீண்ட காலமாக உழைக்கக்கூடிய, ஓரளவுக்காவது சிந்திக்கக்கூடிய, ஓரளவுக்கு திராவிட இயக்கத்தை பற்றி தெரிந்து கொண்ட 2 தலையாட்டி மம்மியை மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறப்ப என்ன ஆகும்? இப்போ ஒன்றும் எடப்பாடி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எடப்பாடி என்ன செய்வார்? அண்ணாமலை எடுத்து கேள்வி கேட்பார். அண்ணாமலை என்ன பண்றாரு? பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை முழுக்க அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கியை தன்னோட பக்கம் கொண்டு வரணுங்கிறதுனால அவரது எதிர்கட்சி மாதிரி நடந்துக்கிறாரு. கூட்டத்தை கூட்டுறாரு, எல்லாம் பண்றாரு. கொங்கு மண்டலத்துக்குள்ள அவ்வளவு பெரிய எழுச்சியெல்லாம் கொண்டு வராரு. இதுக்கு எடப்பாடியின் பதில் என்ன? இல்லை, வெளிப்படையாக சொல்லணும்னா எடப்பாடி அவர்களுக்கு அதிமுக மேல பற்றா, தன் சொந்த ஜாதி மேல பற்றான்னு பார்த்தா சொந்த ஜாதி மேல பற்றா தான் இருக்கிறார். இந்த 2 பேத்துக்குள்ள போய் அந்த கட்சி மாட்டுச்சு அப்படின்னா அது ஒரு காலத்துக்கு முடியாது. நாளைக்கு பீகார்ல நிதிஷ்குமாருக்கு என்ன நடந்ததோ, இப்ப சிவசேனைக்கு மகாராஷ்டிரா நடக்கிறதோ அதே தான் நாளைக்கு அதிமுக நடக்கும். அப்போ மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியை தமிழ்நாட்டு மாநில கட்சி இழக்கிறது தமிழ்நாட்டிற்கும் ஒரு மிகப்பெரிய கேடான